ஹாய், வெல்கம் டு ARB Views. எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற பவழமல்லி மரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பறவை வந்து கூடு கட்டியிருந்தது. இங்கே பாருங்க கூடு இவ்வளோ சிறுசாக கட்டியிருக்கோம். இவ்வளோ அழகாக 2 இலையை வச்சு கட்டியிருக்குல்ல. பஞ்சுலாம் வச்சிருக்கு. பஞ்சு, தேங்காய் நார். இது எப்படி இருக்குது பாருங்க. ஃபஸ்ட்டு எங்களுக்கு அந்த மரத்தில் வந்து கூடு இருக்கிறது தெரியல. காக்கா வந்து கண்டினியூஸாக அந்த இடத்துல கத்திக்கிட்டே இருந்தது ஒரு 2-3 நாளாக. ஸோ ஏன் அதே இடத்துல நின்று கத்திக்கிட்டே இருக்குன்னு போய் அந்த இடத்துல செக் பண்ணும்போது பார்த்தா இந்த கூடு இருந்தது. அந்த கூட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா 2 முட்டை இருக்குது. இந்த முட்டையோட சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக ஒரு ஜெம்ஸ் சைஸில் தான் இருக்குது அந்த முட்டை. என்ன பறவைன்ட்டு எங்களுக்கு தெரியல. வராது குட்டிக்குருவியோட கூடு. இது எவ்வளோ சேஃபாக கட்டி வச்சிருக்கியா. அது இந்த கிளையோட திக்னஸ் பாருங்க. அவ்வளோ வந்து இதுக்குள்ளதான் இருக்கா அந்த பறவையா. நைட்டில் வந்து உட்காந்து நல்லது. கூண்டில் நைட் இருக்குன்னு நினைக்கிறாங்களா. அதான் நைட்டு காக்கா வந்து அந்த கூட்டை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்ட்டு ஒரு 2-3 நாளாக அந்த கூட்டை வந்து சேஃப்கார்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒரு நாள் நைட் அந்த கூட்டில் பார்க்கும்போது அந்த பறவை வந்து இருந்தது. அதில் அது என்ன பறவைன்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.